அதே போல படுகிற மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சிட்டு இருக்கிறாங்க, தங்களை பழங்குடியினர் இனத்திலே சேர்க்க வேண்டும், பட்டியலிலே சேர்க்க வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற போது அதற்கு உரிய முறையிலே நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருந்தோம். மத்திய அரசுக்கு அண்ணா திமுக ஆட்சிகளை பரிந்துரை செஞ்சோம். இந்த பட்டியலின மக்களை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு பரிந்துரை செஞ்சோம். விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கல, முயற்சி எடுக்கல. அது அப்படியே நிலுவையில் இருக்கிறது. மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தவுடன் இந்த படுகரின மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை அவர்கள் பழங்குடியினர் பட்டியலை சேர்க்க வேண்டும் என்று அந்த பட்டியலை சேர்வதற்கு மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து முயற்சி செய்து அதற்கு தீர்வு காண்பதற்கு அண்ணா திமுக அரசாங்கம் முழு முயற்சி எடுக்கும்.